வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் கேட்கவிருக்கும் கதையானது திரு ஜெயகாந்தன் அவர்கள் எழுதிய தர்க்கத்திற்கு அப்பால். திரு ஜெயகாந்தன் அவர்கள் எழுதிய ஒவ்வொரு கதையும் அந்த கதையை நாம் படித்து முடித்தவுடன் ஒரு கனமான உணர்வை நம் மனதிற்குள் கடத்துவதாக இருக்கும், அல்லது ஏதோ ஒரு சிந்தனையை நம்முள் விதைப்பதாக இருக்கும். ஆனால் இந்த தர்க்கத்திற்கு அப்பால் எனும் இச்சிறுகதையானது இதை சிறுகதை என்று மட்டும் சொல்லிவிட முடியாது. இது திரு ஜெயகாந்தன் அவர்கள் வாழ்வில் நிகழ்ந்த ஒரு உண்மை சம்பவம். அவரது மற்ற கதைகளிலிருந்து இது முற்றிலும் மாறுபட்ட ஒன்று. வாருங்கள், நாம் கதைக்குள் செல்வோம். தர்க்கத்திற்கு அப்பால். வெற்றி என்ற வார்த்தைக்கு பொருள் இல்லை. நினைத்தது நடந்தால் வெற்றி என்று நினைத்துக் கொள்கிறோம். தோல்வி நிச்சயம் என்று எண்ணி தோற்றால் அந்த தோல்வியே வெற்றிதான். ஒரு காலத்தில் எனக்கு இப்படிப்பட்ட வெற்றிகள் வாழ்க்கையில் நிறையவே சம்பவித்தன. என் வாழ்க்கையே நிர்ணயிக்கும் ஒரு முக்கிய காரியமாய் பக்கத்து நகரத்துக்கு போயிருந்தேன். வழக்கம் போல தோல்வி நிச்சயம் என்ற மனப்பான்மையுடன் போன நான் வழக்கத்திற்கு மாறாக அன்று தோற்று போனேன். தோல்வி நிச்சயம் என்ற என் மனப்போக்கு தோற்றது. என் வாழ்க்கையே நிர்ணயிக்கப்பட்டு விட்டது. கற்பனைக்கும் எட்டாத ஒரு பேரழகியை ரகசியமாய் மனதிற்குள் விரும்பி அந்த காதலை அவளிடம் வெளியிடும் என் எண்ணத்தை நானே பரிகசித்து பின் ஒரு அசட்டு துணிவில் அவளது பரிகசிப்பையும் ஏச்சையும் எதிர்பார்த்து தயங்கி நாணி கூசி அவள் முன்பாக நின்று உன்னை நான் விரும்புகிறேன் என்று முற்றிலும் கூறி முடிக்கும் முன்பாகவே அந்த வானத்து கனவு எனது வார்த்தையை எதிர்பார்த்து பலகாலம் தவம் கிடந்ததை போன்று என் கரங்களிடையே விழுந்ததற்கு ஒப்பான தோல்வி அது. இந்த தோல்வியை அல்லது இந்த வெற்றியை கொண்டாடி தீர வேண்டும். ஊருக்கு திரும்பிய பின்தானே? அல்ல, இப்போதே. நான் ரொம்ப அவசரக்காரன். கொண்டாடுவது என்பது பெரிய காரியமா? அது கொல்லப்பட்ட உள்ளம் தன்னுள் லயித்து குதூகலிப்பது. அதன் விளைவாய் ஏற்படும் புற நிகழ்ச்சிகள் பெரிய காரியமன்று. கொண்டாடத்தக்கதை சிலர் வானத்தை வண்ணப்படுத்தும் வேடிக்கை நிகழ்த்தி கொண்டாடுவார்கள். சிலர் 4 பேருக்கு வயிறார உணவளித்து கொண்டாடுவார்கள். இன்னும் சிலர் அந்த பொழுதிலாவது தன் வயிறார தான் உண்டு மகிழ்வார்கள். அதெல்லாம் அப்பொழுதிருக்கும் அவரவர் சக்தியை பொறுத்தது. எனினும் மனசில் ஏற்படும் அனுபவம் அனைவருக்கும் ஒன்றுதான். இப்பொழுது என் நிலைமை, பையில் இருக்கும் ஒரு வெள்ளி 1 ரூபாய் நாணயம்தான். அதற்கென்ன, இந்த 1 ரூபாயிலும் கொண்டாடலாமே? அதுதான் முடியாது. ஊருக்கு போக 3/4 ரூபாய் வேண்டும். அதனால் என்ன, 1/4 ரூபாயில் கொண்டாட முடியாதோ? நிச்சயம் முடியும். சங்கரையர் ஹோட்டலில் புதுப்பால், புது டிகாஷன், சர்க்கரை கம்மி, ஸ்ட்ராங்கா 1 கப் காப்பி, 2 அணா தான். காப்பி அருந்தியதும் உடம்பில் ஒரு புது தென்பும் மனசில் ஒரு தனி குதூகலமும் பிறந்தன. ஊர் திரும்ப ஒதுக்கி வைத்த 12 அணா போக கையில் இருக்கும் 2 அணாவை என்ன செய்யலாம்? கடைசி சல்லியையும் ஒரு ராஜாவை போல செலவு செய் என்ற பழமொழியும் நினைவுக்கு வந்தது. ஐயா தர்மதுர, கண்ணில்லாத கபோதி ஐயா என்ற குரல். ஸ்டேஷனுக்குள் நுழையும் இடத்தில் ஒரு ஓரமாய் அந்த குருட்டு பிச்சைக்காரன் உட்கார்ந்திருந்தான். அவன் எதிரே இருந்த அலுமினிய பாத்திரத்தில் வெறும் செப்பு காசுகளே கிடந்தன. அவற்றின் நடுவே நான் போட்ட 2 அணா வெள்ளை வெளிர் என்று விழுந்தது. அழகாகத்தான் இருந்தது. கூடன் அதை எடுத்து தடவி பார்த்தவாறே நான் இருப்பதாக அவன் நினைத்து கொண்ட திசை நோக்கி கரம் குவித்து, சாமி, நீங்க போற வழிக்கெல்லாம் புண்ணியம் உண்டு என்று வாழ்த்தினான். அதன் பிறகு உண்மையிலேயே 4 அணாவில் அந்த நல்ல நாளை கொண்டாடிவிட்ட நிறைவு பிறந்தது. புக்கிங் கவுண்டரின் அருகே போய் என் சொந்த கிராமத்தின் பெயரை சொல்லி சில்லறையை நீட்டினேன். சிறிது நேரத்திற்கெல்லாம் டிக்கெட்டை எதிர்பார்த்து நின்றிருந்த என் கைக்குள் மீண்டும் சில்லறையே விழுந்தது. இன்னும் 1 அணா கொடுங்கள் சார். 12 அணா தானே? அது நேற்றோடு சரி, இன்னிலிருந்து அதிகம். என் கை சில்லறையுடன் வெளியே வந்தது. திடீரென்று பாதாளத்தில் வீழ்ச்சியுற்றது போன்ற திகைப்பில் நின்று விட்டேன். யாரிடம் போய் 1 அணா கேட்பது? அதோ ஒரு பெரியவர் பேப்பர் படித்துக் கொண்டிருக்கிறாரே, அவரிடம் என்று நினைக்கும் போதே 1 அணா தானே, கேட்டால்தான் என்ன
என்று நினைக்கும் போதே கேட்டால் என்ன நடக்கும் என்பது தெளிவாகி கொண்டிருந்தது. அங்கே யாரோ ஒருவன் அவர் அருகே சென்றான். அவன் என்ன கேட்டானோ, அவர் சொன்ன பதில் உலகத்துக்கே கேட்டது, எனக்கும் உரைத்தது. 2 அணா தர்மம் செய்து 5 நிமிஷம் ஆகவில்லை, ஓரனாவுக்கு யாசிப்பதா என்று யோசிக்கும் நிலை வந்துவிட்டதை எண்ணும் போது மனம்தான் வாழ்க்கையுடன் என்னமாய் தர்க்கம் புரிகிறது. அதோ அந்த குருடனின் அலுமினிய பாத்திரத்தில் செப்பு காசுகளின் நடுவே ஒளிவிட்டு சிரிக்கிறதே 2 அணா, அது என்னுடையது. அது எப்படி உன்னுடையதாகும்? நீ கொடுத்து விட்டாய், அவன் வாழ்த்தி விட்டான். இப்ப சந்தியில் நிற்கிறேனே, அதில் ஓரணா கூடவா எனக்கு சொந்தமில்லை? அவன் பாத்திரத்தில் கிடந்தாலும் அது என்னுடையது அல்லவா? கேட்டால் தருவானா? தரமாட்டான். அவனுக்கு எப்படி தெரியும் அதை போட்டவன் நான் என்று? எடுத்துக்கொண்டால் அதோ ஒரு ஆள் ஓரணா போட்டுவிட்டு அரையணா எடுத்துக்கொள்கிறானே, அதுபோல் ஒரு அணாவை போட்டுவிட்டு அந்த என்னுடைய 2 அணாவை எடுத்துக்கொண்டால் இது திருட்டு அல்லவா? திருட்டா? எப்படியும் என் பக்கத்திலிருந்து தர்மமாக ஓரணா அவனுக்கு கிடைக்குமே, அந்த ஓரணா புண்ணியம் போதும் எனக்கு. என் காசை நான் எடுத்துக்கொள்கிறேன் என்று பொருளாதார ரீதியாய் கணக்கிட்டு தர்க்கம் பண்ணிய போதிலும் திருடனை போல் கை நடுங்குகிறது. ஓரணாவை போட்டேன், 2 அணாவை எடுத்துக்கொண்டு திரும்பினேன். அட பாவி! திரும்பி பார்த்தேன். குருட்டு விழிகள் என்னை வெறிக்க வாழ்த்த திறந்த வாயால் சபிப்பது போல் அவன் கேட்டான், சாமி, இதுதானுங்களா உங்க தர்மம்? யாரோ ஒரு புண்ணியவா 2 அணா போட்டாரு, அதை எடுத்துக்கிட்டு ஓரணா போடுறியே. குருடனை ஏமாத்தாத சாமி, நரகத்துக்கு தான் போவ. நெருப்பு கட்டியை கையில் எடுத்தது போல் அந்த 2 அணாவை அலுமினிய தட்டில் உதறினேன். இப்பொழுது என் கணக்கில் 3 அணா தர்மம். தெரியாம எடுத்துட்டேன் என்று சொல்லும்போது என் குரலில் திருட்டுத்தனம் நடுங்கியது. ஒரு பெண் அரையணா போட்டுவிட்டு 1/4 அணா எடுத்து சென்றாள். குருடன் உடனே 2 அணா இருக்கிறதா என்று தடவி பார்த்தான். அப்படி பார்த்தபோது அது இல்லாதிருந்ததுதான். நான் சிக்கிக்கொண்டேன் என்று புரிந்து கொண்டேன். அது அவனுக்கு கிடைக்காமல் கிடைத்த செல்வம், விட மனம் வருமா? நான் யோசித்தேன், அது அவன் பணமா? ஆமாம், நான் தானே தந்தேன். காசைத்தான் கடன் தரலாம், தர்மத்தை கடன் தர முடியுமா? தர்மத்தை யாசித்து தந்தால்தான் பெற வேண்டும். வெகு நேரம் நின்றிருந்தேன். நான் போக வேண்டிய ரயில் வந்து போய்விட்டது. அடுத்த வண்டிக்கு இன்னும் நேரம் இருக்கிறது. தர்மத்தின் பலனை அடுத்த ஸ்டேஷன் வரை கால்வலிக்க நடந்து அனுபவித்தேன். சில வருடங்களுக்கு முன் தமிழ்நாட்டில் ஏற்பட்ட ஒரு ரயில் விபத்தை பற்றி நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அது அன்று நான் போக இருந்த தவறவிட்ட ரயில்தான். இந்த விபத்திலிருந்து நான் எப்படி தப்பினேன்? தர்மம் காத்ததா? எனக்கு தெரியாது. இதெல்லாம் தர்க்கத்திற்கு அப்பாற்பட்டது. நண்பர்களே, இது போன்ற இன்னும் பல தமிழ் சிறுகதையை கேட்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோ பற்றின, இந்த கதையை பற்றின உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட இதை ஷேர் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே. மீண்டும் இன்னொரு கதையில் உங்களை சந்திக்கிறேன்.